கண்டிப்பான மக்களே வாங்க. இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது நம்ம கடையில் நம்ம விற்கிறதுக்காக நம்ம போடுறது. இப்போ நம்முடைய மாஸ்டர் போடுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் எண்ணெயை ஊற்றிட்டு என்ன பண்ணிட்டாங்க கேட்டிங்கன்னா, ஏலக்காய் பட்டை எவ்வளோ போட்டிருக்காங்க. வெங்காயம் போட்டுறாங்க. எண்ணெய் ஊற்றிருக்காங்க. வெங்காயம், ஏலக்காய் பட்டை, கிராம்பு போட்டிருக்காங்க. கொஞ்சம் வெங்காயம், ஒரு 1/2 கிலோ வெங்காயம் போட்டிருக்காங்க. இப்போ வாங்க அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்கன்றது பார்ப்போம். பாருங்கள், தக்காளியில் கொஞ்சம் வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்காங்க. தக்காளி, புதினா, கொத்தமல்லி, மிளகாத்தூள் 3 கிலோக்கு. இது எல்லாமே 3 கிலோ. இது எல்லாமே 3 கிலோ. தேவையான உப்பு 3 கிலோ உப்பு. இது இஞ்சி பாருங்கள், இஞ்சி கூட தான் எடுத்துருக்காங்க. நான் பூண்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்காங்க. பூண்டு மட்டும் பாருங்கள், இவ்வளோ பூண்டு எடுத்துருக்காங்க 3 கிலோ. நமக்கு இதுதான் ஹோட்டல் வச்சுருக்கோம். மாஸ் ஹோட்டல். சிக்கன் பிரியாணி உண்டு, பீஃப் பிரியாணி உண்டு. நம்முடைய விலைப்பட்டியல் தான். பீஃப் பிரியாணி, பீஃப் எம்டி, ரெண்டாவது பீஃப் சில்லி, பட்டர் சில்லி, பீஃப் வறுவல், கொத்துக்கறி, கைமா வடை. என்ன போட்டாங்கன்னா பூண்டு போட்டாங்க. பூண்டு மட்டும் இடிச்சு பூண்டு மட்டும் போட்டோன்னே அதை இஞ்சி பூண்டு ஏலக்காய் பட்டை வெங்காயம் போட்டால் ஒரு வாசம், அழகான ஒரு வாசம் வருது. அந்த கை விடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்காங்க. நல்ல வெங்காயம் அப்படியே நல்லா முருகு விடுறாங்க. அப்படியே அது முருகட்டும். அடுத்த பாருங்க, சிக்கனுடைய பட்டியல் இது. சிக்கன் பிரியாணி 1/2 kg தாங்க, 60 ரூபா. எம்டி பிரியாணி 1/2 கிலோ 40 ரூபா. சிக்கன் சில்லி 100 கிராம் 40 ரூபா. முள்ளு எலும்பு இல்லாமல் இருக்கும். சிக்கன் KFC 1 பீஸ், சிக்கன் KFC 1 பீஸ், சிக்கன் போன்லெஸ் பாப்கார்ன், சிக்கன் சில்லி, பட்டர்ஃப்ளை எல்லாம் பாருங்கள். பூண்டு போட்டு நல்லா முகவி வச்சு இப்போ இஞ்சி போடுறாங்க. இஞ்சி இவ்வளோ தான் போடுறாங்க 3 கிலோக்கு. டொமேட்டோ பாருங்கள். இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வெங்காயமும் இப்படி வச்சுருக்காங்க. தக்காளியும் போடுறாங்க. தலைங்க உப்பு போடுறாரு. சில்லி பவுடர் போடுறாரு. 3 கிலோ. எல்லாமே 3 கிலோ அளவு தாங்க. கறி 3 கிலோ, அரிசி 3 கிலோ. தயிர் கொஞ்சம் தேவைக்கு இருக்கிறாரு. வியாபாரத்துக்காக போடுறது. மார்னிங் போட்டு முடிச்சிட்டோம். ஈவினிங் நைட் வியாபாரத்துக்காக போடுறது. எல்லாம் கறி போடுவாங்க. ஆனால் எனக்கு கேட்டிங்கன்னா தண்ணி ஊற்றிருக்காரு. உலைக்கு உண்டான தண்ணியை ஊற்றிடுறாரு. 1 கிலோ அரிசி அப்படின்னு சொன்னீங்கன்னா தம் பிரியாணி தான். 1 கிலோ அரிசினா 1.5 கிலோ, 1.5 லிட்டர் தண்ணி. அதாங்க 2 ஊற்றிட்டாரு. ஊற்றுறாரு. அதாவது அப்படின்னா 3.5 லிட்டர் ஊற்றுறாரு. 3 கிலோ அரிசிக்கு. புதினா கொத்தமல்லி போடுறாரு. அதுக்கு மேலே மூடிட்டாரு. கறியை போடுறாரு. உள்ள கொதிச்ச பின்னாடி கறியை போடுறாங்க. நல்ல உலை கொதிச்சோன்னா கறி போட்டார். பாருங்க, நல்லா கொதிச்சோன்னு பாருங்கன்னா ரைஸை போட்டார். கொஞ்சம் கொத்தமல்லி இலையை மேலே கொத்தமல்லி புதினா. அதிகப்படுத்துறாரு. அதிகப்படுத்திட்டு பண்ணி போட்டாரு. மேலே வெயிட் வச்சுட்டாரு. कितना मिनट 20 मिनट 20 நிமிஷம் தம் கிடக்கணுங்க.
பார்ப்போம். பிரியாணி தம் ஆயிடுச்சுன்னு பார்ப்போம். நாங்கள் நல்லா அருமையாக வந்துச்சு. நல்லா அருமையாக வந்துச்சு. சீக்கிரம் உடையல. உடையலைங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் அடுத்தடுத்த ஹிஸ்ட்ரிகளை உங்களுக்கு சந்திக்கலாம்.